உலகம் தான் மறைத்தாலும் மறையும் தேசம் போல் உன் புகழும் நிலைக்கும். போரின் மடியில் உன் மரணம் காலம் முந்தன் பெயர் சொல்லும். சரித்திரம் பேசும் தலைமுறைக்கு நீ முன் உதாரணம். பசியை தாங்கும் ராட்சசன் நீ வீரனே. தாலியை காக்கும் காவலன் நீ வீரனே. ராணுவ உலகின் சாட்சியாய் ஓ வீரனே. அனுதினம் இன்னொரு பிறப்பு தான் ஓ வீரனே. வேலையும் கிடைக்காமல் நீ இங்கு வரவில்லை. வேறதும் தெரியாமல் நீ இதை தொடவில்லை. இது உந்தன் உயிர் தாகம், இது உனக்குள்ள எழும் யாகம். தாய் மண்ணை காக்கத்தான் நின்ன